ஐயோ சளி வருதுப்பா. Hey guys, welcome to Morari Vlogs. இன்னைக்கு Morari Vlogsல ஒரு சேலஞ்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இது மாதிரி நீங்கள் ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க கேட்ட ஆசையை நாங்கள் நிறைவேற்றணுன்றதுக்காக இன்னைக்கு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண ஒரு ஐட்டம் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். அது என்னன்றது தெரியல. ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணாங்க, இது எங்கடா கிடைக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு நாட்டு மருத்துவ கடை, ஸோ இந்த மூலிகை அந்த இதெல்லாம் விற்கும்ல, ஸோ அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் போனேன், பொடியும் கிடச்சிது. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களையும் மதித்து இவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இது மாதிரி கேட்டிருக்காங்க, சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக நாங்கள் பண்ணுறோமே. தேங்க்யூ எங்களையும் மதித்து கமெண்ட் பண்ணதுக்கு. வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, ஓகே, ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறோம், எப்படி இப்போ என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்கு பொடியை வந்து மூக்கில் போட்டுட்டு தும்மல் வரும், அதையும் கண்ட்ரோல் பண்ணி எதனா ஒரு பாட்டு, மினிமம் ஒரு ஆள் வந்துட்டு ஒரு 50ஆவது தும்பணும். 50? ஆமாம், அப்போதான் 50 நீ போட்டுட்டு ஒரு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். இது போட்டால் எவ்வளோ வரும்ன்ட்டு நான் கடையில் கேட்டதுக்கு ஒரு வாட்டி போட்டாலே நிறைய தடவை வரும்னு சொன்னாங்க. எத்தனை தடவை வருதுன்னுலாம் தெரியல. உயிர் போயிடாது. உயிரெலாம் போகாது. மூக்கு துடைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக கர்ச்சிஃபும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இல்லை, எனக்கு ஆல்ரெடி கோல்டு பிடிச்ச மாதிரி இருக்குது. அது இது. ஆனால் இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, இது போட்டால் இருக்கிற சளி எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதுலாம் எங்களுக்கு தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போமே, அதனால் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். மூக்கு பொடியை போட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு பாட்டு பாடணும். அதுதான் இதோட சேலஞ்சிங் வீடியோ. ஒரு 15 செகண்ட்ஸ், 10 to 15 செகண்ட்ஸ் பாடலாம் ஒரு பாட்டை. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நீ போடு. நான் போடவா? எனக்கு வேற பயமாக இருக்குது. இரு நான் கொட்டுறேன். இது வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, இந்த நீல்கிரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில், மூலிகை தைலம், யூக்கலிப்டஸ் ஆயில். யூக்கலிப்டஸ் ஆயில் அந்த ஸ்மெல் தமிழில் சொல்கிறேன், மூலிகை தைலம் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த ஸ்மெல் அடிக்குது, ஹெவியாக இருக்குது கொஞ்சம். நான் எடுத்து போடவா? நீ போட்டுக்கணும். 2 மூக்குலையும் போடணுமா? எப்படி போடணும்னு தெரியலையே. புரியணுமோ? இந்தா எனக்கு மட்டும் கொட்டிட்டா. இந்த இரு இந்தா மூக்கில் போட்டுக்கோ. இதை பாடவே முடியாது. பாட்டு சொன்னல. சரி, இது நான் ஒரு 10 தும்பி இருப்பேனா? 10 தும்பி இருப்பேனா? சளியே வந்துச்சுங்க. என்ன பாட்டு பாட? ஏதாவது ஒரு பாட்டு. என் கண்ணு தண்ணி ஊற்றுது, இதே கண்ணில் தண்ணி. என்ன பாட்டு பாட? எதனா ஒரு பாட்டு சொல்லு. நான் ஒரு 10-15 தும்பி இருப்பேனா? என்ன பாட்டு பாட? எனக்கு நார்மலாகவே ஒரு தும்பல் வந்ததுன்னா 10 வாட்டி தும்புவேன். இதில் இதை போட்டு முடியலங்க. என்ன பாட்டு? ஏதாவது உனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடு. பாட்டு பாடு. நான் இது வரைக்கும் ஒரு 15 தும்பி இருப்பேன்னு நினைக்கிறேன். உன்னோட நான் அதிகமாக தும்பிட்டேன். இரு, நான் பாட்டு பாடணும். ரெண்டாவது போட்டுட்டு தான் நீ பாடணும். ஃபர்ஸ்ட் வாட்டி போட்டதில் 2 பேருமே பாடலை. ஓகே. அப்போ டேபிள்லாம் ஃபுல்லாக சளி ஆயிடுச்சு. தொடச்சிக்கோ. அப்புறம் நல்லா உரி, நல்லா மூக்கில் போட்டு உரி. ஐயோ எரியுது. மிஸ்டர் ஃபர்ஸ்ட் நீ பாடு.
காதலின் அது கண்ணு போச்சு அது போச்சு ஆட தண்ணி இதுல சரி அவுட்டா நான் பாடவா இப்போ நல்லா ஜிவ்வுன்னு இழுக்குதுங்க. யாருக்காவது கோல்டுலாம் இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரேடியாக எல்லா சளியும் வந்துடும். ரொம்ப எரியாக வருதேப்பா. சரி பாடு. எதுவுமே மைண்ட் வர மாட்டேங்குது. அதெல்லாம் ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே. சரி பாடு. இப்பா இருப்பா அப்படி இல்லை, என்னோட மூஞ்சில் எப்படி இருக்கு, ஃபுல்லாக சளி ஆயிடுச்சு, என் மீசையெல்லாம் சளி ஆயிடுச்சு. ஐயோ சளி வருதுப்பா. கருமா நான் கூட ஏதோ ஒரு லிமிட்டாக இருக்கும்னு நினச்சி பார்த்தேன். இந்த அளவுக்கு நான் இருக்கும் இப்போ தான் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த அளவுக்கு நான் இருக்கும்னு நினச்சி பார்த்தேன். அப்போ வந்து ஒரு ஆள் வந்து சளி இருக்கும் அது மாதிரி இருக்கு. ஐயோ அப்பா எத்தனை தும்பல் இருப்போம் நம்ம கவுண்டே பண்ணலையா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டாங்களே, அவங்க வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எத்தனை தும்பல் இது இருக்கும் தும்பி இருப்போம். எப்போதாவது தும்பி இருப்போமா? அப்பா எனக்கு கண்ணெல்லாம் எரியுது. அப்பா நெக்ஸ்ட்டு முடியலடா சாமி. என்ன நல்லா இருக்கா? ரெடியா? நான் தான் ஆக்சுவலி நான் பாட்டு முக்கால்வாசி பாட்டு கரெக்டுங்களா? இது வந்து பாடவே இல்லை. ரெடியா? போட்டியா? காதல் கண் கட்டுதே கட்டும் கவிதை பேசி கைப்பற்றி ஆசை மொழிதே அப்பா எனக்கு வேற கட்சி தான் வேணும் போல. தரையிலே விழுகிறேன். ஆனால் நல்லா இருக்கு, அப்படியே மூக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு. இவர் என்ன பண்ணாருன்னா வீடியோன்னு சொல்லலை, ஒரு சின்ன ஷார்ட் மட்டும் பண்ணலாம் அப்படின்னாரு. இப்போ இவ்வளோ நேரம் உட்கார வச்சு என்ன லாஸ்ட் இன்னொன்று இருக்கு. இந்த டேபிள் அப்புறம் க்ளீன் பண்ணிவிடு. அப்பா முடியல, ஏன் கர்ச்சீஃபே ஈரமாயிடுச்சுங்க. இல்லை இந்த கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த சேலஞ்ச் பிடிச்சிருந்ததுண்ணா, ஐயோ என்னால் சொல்லக்கூட முடியல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் மூக்கு ஃபுல்லாக சளியாக இருக்குது, பரவாயில்லையா? ஐயோ என் சட்டெல்லாம் நாஸ்தியாகுது. என்ன நீ போட்டுக்கோ. இல்ல அந்த மூக்குல ஒரு
ஏய் வாயிலெல்லாம் தடவி விட்றடி சாவி. முடியலடா சாமி. என்ன ஒரு பாட்டு தான் பண்ண, அடுத்தது நீ பாடணும் இப்போ. பாட்டுமா? நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணுல இருந்து தண்ணி வருது. நம்ம ஒரு 100 தும்பில் தும்பிருக்க மாட்டோம். நான் 2 பாட்டு பாடிட்டேன், நீ ஒரு பாட்டு தான் பாடுற. அது மைண்ட் ஃப்ரீஸ் ஆயிடுது, எதுவும் மைண்டுக்கு வர மாட்டேங்குது. இரு நான் போடுறேன். நீ நல்லா சொருவி விட்டுற உள்ள. பக்கத்துல உட்காந்து தீ இது தளபதி பேரை கேட்டா விசிலடி. தீ இது தளபதி உங்கள் நெஞ்சின் அதிபதி. தீ இது தளபதி பேரை கேட்டா விசிலடி. தீ இது தளபதி உங்கள் நெஞ்சின் அதிபதி. Wheels on the bus go round and round. எங்கள் வீட்டில் ரெகுலராக கேட்குறது இதுதான். கோகோ மேல, சுட்டி கண்ணம்மா, சூச்சு டிவி, இந்த மாதிரி குழந்தைங்களோட விஷயத்த மட்டும்தான் நம்ம வீட்டில் கேட்குறது. நாங்கள் டிவி பார்த்து ஒரு படம்ன்றதை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், Wheels on the bus go கர்ச்சிஃபை பார்த்தீங்கன்னா தெரியும். round and round. இந்த கர்ச்சிஃபே நனைஞ்சு போச்சு. Round. The wheels on the bus go. பாட்டு நானும் பாட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கர்ச்சிஃபில் நான் எல்லா இடத்துலையும் தடவை இந்த கர்ச்சிஃப் இனிமேல் யூஸே பண்ண முடியாது போல், அந்த மாதிரி ஒரு நிலமையில் ஆகிடுச்சு இந்த கர்ச்சிஃபு. பாவம். இந்த சேலஞ்சு சொல்லும் போதே நான் நினச்சேன் எதுவும் பெருசாக இருக்காது, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு 2 வாட்டி தும்புவோம், அதை தான் நினச்சேங்க நான். இத்தனை தடவை தும்புவேன் அப்படின்றத நினச்சி போதும்ப்பா எனக்கு. இல்லை நம்ம வாழ்க்கை எதை நோக்கி சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்க சடிக்கல, அதை செஞ்சு பார்க்காதீங்க. கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு. நான் இதோட ட்ரை பண்ண மாட்டேன், எனக்கு அது போதும். நீ வேணால் ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணிக்கோ. பாட்டு பண்ணும். அந்த கர்ச்சிஃப் தேவையா உனக்கு? கொஞ்சம் கொடுத்துறியா? நம்மளோட ஷர்ட்டு வேர்வையாது. என் ட்ரெஸ்ஸை பார்த்தியா? பாட்டு பாடு. என்ன பாட்டு? எதனா ஒரு பாட்டு. நெஞ்சிக்குள்ள குடி இருக்கும் நம்ம சன்னோ பெரித்தனோ என்ன இப்போ என்ன இப்போ லோக்கல்னா நம்ம கெத்தா வல்லத்தனும். இதை பார்க்க சொல்லவே பயமா இருக்கு எனக்கு. நான் ஒரு துணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா போயிட்டு. துணி மட்டும் எடுத்து பெரிய துணி லாஸ்ட் இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ. லாஸ்ட் பாட்டு எடுத்து போடுறியா? நானே போட்டுக்குவா. எனக்கு இந்த நகத்துள்ளெல்லாம் போயிடுது, அதனால தான் இவ்வளோ போட சொல்கிறேன். ஜிவ்வுன்னு ஏறுது. ஏய் நீ போடு. ஏய் நீ தானே பாட்டு பாடணும். இப்போ பாட்டு பாடு. அலுமா டோலுமா ஐசா லக்கடி மாலுமா பேச்சு கலிஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. போதுமா? முடிச்சுக்கலாமா? நீங்க நோட் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா அருண் தான் வந்து அதிகமா வந்து இது நான் அருணுக்கு தான் போட்டு விட்டுட்டேன். 4 பாட்டும் பாடிட்டாரு. நான் அவ்வளவா பொண்ணு பக்கத்துல பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே தெரியுமே. போங்க இல்ல இது மூக்கெல்லாம் ஒரு மாதிரி உள்ள ஒரு கடப்பாரை விட்டு ஆட்டுற மாதிரியே இருக்கு.
ஆனால் ஃப்ரீயாகிடுச்சு நோஸ். மூக்கு நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நியாயம் தர்மம், நியாயம்டா தர்மம்டா. நான் தான் ஜெயிச்சேன். அதை மாதிரி காப்பாற்றணும். லாஸ்ட்டாக வந்து நான் ட்ரை பண்ணிவிட்டு ஏய் நீ விடு, நீ போடு போட்டு நல்ல ஒரு பாட்டா. இப்போ இவன் என்ன சொல்ல வந்தான் என்ன ஏய் அப்படின்னா நீ என்ன சொல்ல வந்த? போட வர மாட்டேன், மறுபடியும் எனக்கு தான் எடுத்து போட்டு விட வரையோன்னு நினச்சேன். அதனால ஏன் சரி நீ ட்ரை பண்ணு. இப்போ தான் எனக்கு ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிருக்கு. சரி ஒரு பாட்டு. போடி பைத்தியம், நீ போடு. நீ தான்டா பைத்தியம். என்ன பைத்தியம்னா என்ன என் வாயை கலராத, அப்புறம் நான் என்னென்னமோ சொல்லுவேன். பாவம் வீடியோ வேறு போயிட்டுருக்கு, அவங்கள கேட்பாங்க. நான் யார் சொல்லுவேன்னு உனக்கே தெரியும். அதனால் என்னது இது நான் போட்டு விட்டேன் இந்த வாட்டி. நான் போட்டு விட்டுட்டேன். என் கையில் நகம் இருக்குது, அதனால் இவ்வளோ போட சொன்னால் என்னை ஏமாற்றி 40 வாட்டி போட்டு விட்டான். இந்தா இங்கே வா இந்த லாஸ்ட்டு. சரி வா டைம் ஆகுதுல்ல. இந்தா அந்த மூக்க மூடு அந்த மூக்க மூடு. இரு இங்கே வா பாட்டு பாடு. அந்த மூக்கு மூடு. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மூக்குப்பொடியை விட பயங்கரமாக இருக்குது. மூக்குப்பொடியிலே அது நான் சின்ன வயசுல போட்டு விட்டுருக்காங்க, எனக்கு ரொம்ப வருதுன்ட்டு. அது எப்படி இருக்கும்னா அந்த ஒரு மாதிரி ரொம்ப இதுவாகும், ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. மூக்கு நோஸ் நல்லா ஃப்ரீ ஆகிடுச்சு. நல்ல நோஸ் பிளாக் யாராவது இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், நிறைய வாட்டி ட்ரை பண்ணுறேன். இது ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. நிஜமாக இதை ட்ரை பண்ணி மிச்சம் இவ்வளோ உங்கள் அப்பா கொஞ்சம் போட்டு விடலாமா? ஓகே, எங்கள் சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு நினைக்கிறோம். நாங்கள் ஸ்னீசிங் வீடியோ பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைபர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் வாய் கொளருதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்சா இன்னொரு வாட்டியும் நாங்கள் தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம். எங்களை மதிச்சு இது மாதிரி சொன்னதுக்கு இன்னும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தாங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து வீடியோஸை நீங்கள் சொல்கிற வீடியோஸை நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நீங்கள் சொல்கிற வீடியோஸை நாங்கள் போடுறோம். Until that, bye from Arun, Gayatri.